பாருங்க எந்த அளவு ஸ்பீடா இருக்கு, நாய்ஸ் இல்லாமல் இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இது 1 லிட்டர் மசாலா ட்ரம், அதுவும் இதுல நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து 15 நிமிஷத்துலேயே கிளியரா உங்களுக்கு அரைச்சி கொடுத்துரும். எந்த ஹீட் இருக்காது, எந்த நாய்ஸ் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து மோட்டர் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு நாங்கள் அந்த மோட்டர் செக்ஷனை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் அந்த மோட்டர் வைண்டிங் செக்ஷன். பாருங்க இது வந்து 30 mm நம்ம போடுறதுனால மோட்டர் வந்து உங்களுக்கு நல்ல ஹெவியா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹீட் ஆகாது, நாய்ஸ் இருக்காது. நீங்க கம்மியான ரேட்ல கிரைண்டர் கம்பெனிலே வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ல இந்த நம்பர் கால் பண்ணுங்க, இல்லைன்னா ஹாய்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. கலர், மாடல், ப்ரைஸ் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.